அனைவருக்கும் வணக்கம். ஒரு மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், அந்த நாட்டில் ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. மழை டைமு, மழை வெள்ளம்லாம் பயங்கர சேதமாயிருக்கு. அப்போ நிறைய திங்ஸு, இந்த போர்வை இதெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு அமைச்சர்கிட்ட. இதெல்லாம் ஏழைங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2 திருடர்கள் அதை திருடுறதுக்கு வராங்க. அந்த சமயத்தில் 2 பேர் கிழிஞ்சிருக்கு ஒரு போர்வை, 2 போர்வை. அதில் போத்துட்டு படுத்துட்ருக்காங்க 2 நபர்கள். இந்த திருடர்கள் அவங்க யார் அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பெட்ஷீட் எடுத்து பார்க்குறாங்க. அந்த மந்திரியோட அம்மா படுத்துட்ருக்காங்க. இப்போ கேட்குறாங்க, இவ்வளோ போர்வை இருக்கே எடுத்துக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இதை மன்னர் ஏழைகளுக்காக கொடுத்தது. அதை நான் எடுத்துட்டேன் அப்படின்னா நான் திருடன் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். வந்த திருடர்கள் திரும்பி போயிட்டாங்களாம். இந்த மாதிரி நபர்கள் இருந்தால் நாடு ரொம்பவே நல்லாயிருக்கும்.